भगवते தமிழையும் वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय நித்யானந்த जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकम् हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनी नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே हरे राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम हरे राम राम ஹரே हरे कृष्णा हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे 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 राम हरे राम ஹரே ராம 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 ஹரே ஹரே कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி हरे हरे कृष्णा हरे राम राम ராம ராம ஹரே ஹரே ஓகே ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா இப்போ நம்ம हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா ஓகே யார் படிக்கிறீங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க நான் செகண்ட் இது படிக்கிறேன் மாதா அடுத்தது ஓகே மாதாஜி எஸ் அதுக்கப்புறம் எஸ் மல்லிகா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க நான் படிக்கிறேன் ஹரே கிருஷ்ணா சம்பந்தாபிதய பிரயோஜன சம்பந்தாபிதய பிரயோஜன நாம ஏதின அர்த்த சர்வா சூத்ரே பர்ய வசானா हरे कृष्ण माता சானா ஹரே கிருஷ்ணா संबंध अभिधेय प्रयोजन नाम यही दीन अर्थ सर्व सूत्रे பஞ்சவசன பரமபுருஷ பகவானுடனானது உடனான ஒருவனது உறவு அந்த உறவில் செய்யப்படும் செயல்கள் வாழ்வின் இறுதி குறிக்கோள் கிருஷ்ண பிரேமையை வளர்த்தல் ஆகிய மூன்று விஷயங்களும் வேதாந்த சூத்திரத்தின் ஒவ்வொரு சூத்திரத்திலும் விளக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் அவை அனைத்தும் இணைந்ததே வேதாந்த தத்துவத்தை உருவாக்குகின்றன. பொருளுரை ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.5.5 கூறப்பட்டுள்ளது. பராபவஸ் தாவத் அபோத ஜாதோ யாவன் ஜிக்ஞாசத ஆத்ம தத்துவம். மனிதன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறியாத வரையில் அவன் தனது எல்லா செயல்களிலும் தோற்கடிக்கப்படுகின்றான். பிரம்மனை பற்றி வினா எழுப்பும் போது அந்த குறிக்கோளை புரிந்து கொள்ள முடியும். அத்தகு வினாவுடன் தான் வேதாந்த சூத்திரம் தொடங்குகிறது. அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா தான் யார்? இந்த பிரபஞ்சம் என்பது என்ன? கடவுள் என்பவர் யார்? தனக்கும் கடவுளுக்கும் ஜட உலகத்திற்கும் இடையிலான உறவு என்ன? முதலியவற்றை அறிந்து கொள்ள
மனிதன் வினாக்களை எழுப்ப வேண்டும். இத்தகைய வினாக்களை பூனைகளாலோ நாய்களாலோ வினவ இயலாது. ஆனால் இவ்வினாக்கள் உண்மையான மனிதனின் இதயத்தில் அவசியம் எழ வேண்டும். ஆத்மா, பிரபஞ்சம், கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு ஆகிய 4 விஷயங்களை பற்றிய அறிவானது சம்பந்த ஞான அல்லது உறவு முறையை பற்றிய அறிவு என்று அறியப்படுகிறது. முழுமுதற் கடவுளுடனான ஒருவனது அந்த சம்பந்தம் நிலைநாட்டப்படும் போது அடுத்த நிலை அந்த உறவில் செயல்படுவதாகும். இது அபிதேய அல்லது கடவுளுடன் ஆன உறவில் செய்யப்படும் செயல் என்று அறியப்படுகிறது. அத்தகைய விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றிய பின்னர் வாழ்வின் மிக உயர்ந்த குறிக்கோளான பிரேமையினை அடையும் போது ஒருவன் பிரயோஜன சித்தி அல்லது மனித வாழ்வின் குறிக்கோளை பூர்த்தி செய்பவன் ஆகிறான். பிரம்மசூத்திரம் அல்லது வேதாந்த சூத்திரத்தில் இவ்விஷயங்கள் மிகவும் கவனமாக விளக்கப்பட்டுள்ளன. எனவே வேதாந்த சூத்திரத்தினை கொள்கைகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ளாதவன் வெறுமனே தனது நேரத்தினை விரயமாக்கி கொண்டுள்ளான். இதுவே ஸ்ரீமத் பாகவதத்தின் 1.2.8 கருத்தாகும். தர்ம ஸ்வனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேன கதாசூயக நோத்பாயேத் எதிரதியும் ஸ்ரம ஏவகி கேவலம். ஒருவன் மிகப்பெரிய பண்டிதனாகவும் விதிக்கப்பட்ட கடமைகளை மிக அருமையாக நிறைவேற்றுபவனாகவும் இருக்கலாம். ஆனால் அவன் இறுதியாக பரமபுருஷ பகவானை பற்றி வினாவெழுப்பும் நிலைக்கு வராமலும் சிரவணத்திலும் கீர்த்தனத்திலும் ஆர்வம் காட்டாமலும் இருந்தால் அவன் செய்தவை அனைத்தும் கால விரைவிலே தவிர வேறல்ல. தங்களுக்கும் பிரபஞ்ச படைப்பிற்கும் பரமபுருஷ பகவானுக்கும் இடையில் உள்ள உறவை புரிந்து கொள்ளாத மாயாவாதிகள் தங்களது நேரத்தை வெறுமனே விரயமாக்குகின்றனர். அவர்களுடைய தத்துவ அனுமானத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ பேசிக்கலி நீங்க சொல்ல போறீங்க சம்பந்தா, அபிதயா அண்ட் பிரயோஜன். இதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம எந்த அது ஃபர்ஸ்ட் சொல்லு. அதுக்கு மாதாஜி, பகவானோட தொடர்பு கொள்ளுவது சம்பந்தா. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. பகவானோட தொடர்பு கொள்ளுவது சம்பந்தம் மாதாஜி. ஓகே, சம்பந்தம். அவர்களுக்கு தொண்டு செய்வது அபிதயா. அதனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா அது பிரயோஜனம். ஓகே, அப்போ என்ன பிரயோஜனம்? அதை வச்சுதான் நம்ம பேர் கூட வருது இல்ல, பிரயோஜனம் என்ன நம்ம பண்ணி அப்படி. ஓகே, சோ நம்மளது ஓகே சம்பந்தம் பூர்த்திச்சு, நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு. ரெண்டாவது அபிதயா என்ன ஆக்டிவிட்டி எல்லாம் கிருஷ்ணர் பண்ணணும். ஓகே, அதனால நமக்கு என்ன லாபம்ன்றது பிரயோஜனம். சோ நமக்கு என்ன லாபம்? பகவானோட அருள் கிடைக்கிறது மாதாஜி. அவரு இது கிடைச்சா நமக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. அவருடைய திருநாட்டுக்கு செல்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவரோட தொடர்பு கிடைக்கும் மாதாஜி. நம்மளுக்கு தொடர்பு கிடைக்குது. அவரோட திருநாட்டுக்கு செல்லலாம். நம்முடைய பாவ வினைகள் அகலுகிறது. அவரை கலங்கங்கள் நம்ம விடுபடுறோம். கிடைக்குது. There are so many gains. மாதாஜி, ஜட கலங்கங்களிலிருந்து விடுபடுறோம். அவருடைய திருநாட்டிற்கு செல்லுறோம். அப்புறம் நம்ம பாவ வினைகள் போகிறது. பட் அல்டிமேட் கெயின் என்ன மாதாஜி? ஃபைனல் டெஸ்டினேஷன் அவருடைய திருநாட்டிற்கு பகவானை போய் அடையிறோம் மாதாஜி. அவருடைய திருநாட்டிற்கு. சரியா? சோ இப்ப ரொம்ப முக்கியம். எதுக்கு இது சொல்ற? சரி, ஓகே. இப்போ சைத்தன்ய மகாபிரபு இந்த புருஷோத்தம் சோ சைத்தன்ய மகாபிரபு என்ன புருஷோத்தம் சொல்லுவோம்? ராமர் என்ன புருஷோத்தம்? மரியாதை. லீலா மாதாஜி. சரி, அப்போ வெறும் புருஷோத்தம் யாருக்கு சொல்றோம்? பகவான் புருஷோத்தமர் தான், கிருஷ்ணா தான். ஜோதிய உலகத்துல இருக்கிற புருஷர்கள் இல்லை. சங்கீத கீர்த்தனம் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் மாதாஜி அப்படி என்னீங்க. சரி, சொல்லுங்க நீங்க. புருஷோத்தமர் அத யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். எந்த ஃபார்ம்ல எல்லாமே கிருஷ்ணர் தான். ராமர் கூட கிருஷ்ணர் தான். ஜெகநாத். ஜெகநாத். அதனாலதான் புருஷோத்தம் ஸ்தானம்னு எந்த பிளேஸ் சொல்றோம்?
பூரி ஜெகநாதர். பூரி ஜெகநாத். பூரி ஜெகநாத் புருஷோத்தம் ஸ்தானம்னு சொல்றதே அங்கதான். மாதாஜி அந்த ஆ. பூரி ஜெகநாத் அஷ்டகத்தை ஒரு நாள் பிரிச்சு பிரிச்சு சொல்லி கொடுங்க மாதாஜி. ஷூர், கண்டிப்பா சொல்றேன். ராகம் வந்தாச்சு, ஆனா அந்த பிரிச்சு கொஞ்சம் தடுமாறுது. இல்ல words இல்ல அந்த அத வார்த்தைகளை கொஞ்சம் சொல்லி ஒரு நாள் சொல்லி கொடுங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். இன்னைக்கே கடைசியில ஞாபகப்படுத்துங்க ஒரு one paragraph. ஷேர் பண்ணின அந்த சொல்லி ஸ்லோகமே கொடுங்க மாதாஜி. அத இல்ல, actually, இப்போ எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், எதுவுமே கஷ்டம் சிம்பிள் சொல்ல முடியாது. நம்ம இப்போ வந்து இது கஷ்டம் சொல்றாங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சௌராஷ்டகமே நான் திணறேன், பாத்துருக்கீங்களா? சோ இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம சிலது வரும், சிலது வந்து ஸ்லோவா வரும். சோ இதனால வருது, அதனால சூப்பர் கிரேட், வரல ஐயோ நான் ரொம்ப பாவி, இப்படி எல்லாம் ரொம்ப எல்லாம் எஸ்டிமேட் பண்ண வேணாம். நம்ம படிச்சா வந்துடும், நம்மளுக்கு எஃபர்ட்ஸ் போடுறதுதான் இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. இது முடிஞ்ச பிறகும் இத கண்டினியூ பண்ணணும் மாதாஜி. எக்ஸலென்ட், பண்ணலாம் கண்டிப்பா. சோ இந்த கேள்வி முடிச்சிட்டு நான் உங்க எல்லாருக்கும் பதில் சொல்றேன். புருஷோத்தம் வந்து அதனால்தான் நீலாச்சல் வந்து புருஷோத்தம் ஸ்தான் சொல்லுவாங்க. சரி, இப்போ எல்லாம் கதை முடிஞ்சிச்சு. இப்போ சைத்தன்யாவை என்ன புருஷோத்தம்? அவர் பகவானின் எக்ஸ்டென்ஷன், அவதார புருஷன். ஏன் மாதாஜி? அதெல்லாம் இல்ல, பகவான் கிருஷ்ணரும் ராதாவும் உடைய. சரி, சைத்தன்ய மகாபிரபு என்ன கொடுக்குறாரு நமக்கு? நமக்கு நாம பிரேமை சங்கீர்த்தனம் பிரேமா மாதாஜி கரெக்டா சொன்னாங்க, பிரேமை. சோ அவர் வந்து பிரேம புருஷோத்தன், பிரேம புருஷோத்தம். ஓகே, சோ இப்போ புருஷோத்தம் மாசம் நம்ம யாரெல்லாம் என்ன புருஷோத்தம் தெரிஞ்சுக்கிட்டோம். மகாபிரயோகத்துல கிருஷ்ணர் தானே பிரேமை அவதாரமா வந்தாரு. இது மாதாஜி, ஆமா கரெக்ட். பட் அவர் வந்து பிரேமையை கொடுக்குறாரு. யாரால கொடுக்க முடியும் மாதாஜி? என்கிட்ட இருக்கு. இப்ப வந்து நான் வந்து புஷ்ப மாதாஜி கிட்ட ஒரு ஐபேட் பார்த்தேன், அதை எடுத்து நான் யாருக்காவது கொடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் கொடுக்கணும். சோ சைத்தன்ய மகாபிரபு ஒண்டிதான் கொடுக்க முடியும் கிருஷ்ண பிரேமை. ஏன்னா அவர்கிட்ட ஒண்டிதான் கிருஷ்ண பிரேமை இருக்கு, அவர் தான் கொடுக்க முடியும். ரைட், நம்ம வந்து நம்ம ட்ரை பண்றோம் அந்த பரம்பரையில. சோ அதனால அவர் வந்து பிரேம புருஷோத்தம். அவர் சங்கீர்த்தன் எல்லாம் கொடுக்கறது வந்து என்ன? சரி, சங்கீர்த்தன் என்னத்துல வரும்? சம்பந்தாவா, அபிதயா, இல்ல பிரயோஜனம்? சம்பந்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு we are doing அபிதயா, அதுதான் சங்கீர்த்தன். and சம்பந்தம் கொண்டு வர வழி. கரெக்டா? சோ இதுதான் சிம்பிளா நான் அன்னைக்கு சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லோகா ஸ்டார்ட் பண்ணோம், 12-15 சாப்டர் எண்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றச்சு ஊர்துவ மூலம் தக்க தக்க தக்கன்னு திணறினேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் ஃபாலோவே பண்ணல. நான் ஊர்துவான்றச்சு நீங்க மூலம் சொன்னீங்க, நான் 2 லைன் சொல்றச்சு 3 லைன். ரைட், இப்போ எடுத்துக்கோங்க, லாஸ்ட் லைன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இப்போ நீங்களே வந்து ஒரு படிச்சு மாதாஜி யாராவது படிங்க. சோ உங்களுக்கே ஃபர்ஸ்ட் டே டு லாஸ்ட் டே டிஃபரன்ஸ் தெரியுதா? நல்லா தெரியுது, நல்லாவே தெரியுது. குவாலிட்டி ஆஃப் ரீடிங், ஆல்சோ ஆட்டிடியூட். குவாலிட்டி விடுங்க, அது இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. ஆட்டிடியூடே முன்ன ஃபர்ஸ்ட் படிக்கச்சே நான் படிக்கணும், நான் 5 படிப்பேன், நீங்க படிக்க வேணாம், நீங்க படிக்க எல்லாம் சச்ச பச்ச பச்சேன்னு இருக்கும். ரைட், இப்ப வந்து என்ன, உங்களுக்குள்ளேயே ஃப்ளோ நல்லா இருக்கும். அதனாலதான் அபிதயா பண்ணணும். ரைட், நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்னா அந்த சாதனா வில் கம் அ பிராக்டிஸ். ரைட், நம்ம பிரேம பக்தி வரலையேன்றதுக்கு பதில் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா, ரைட், நம்ம சின்ன புருஷோத்தம் மந்த்ல நம்மளுக்கு கிருஷ்ணர் சொல்லி கொடுத்த லெசன் என்ன? நீங்க சாதனை எதுக்கு பண்ணணும்? எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய பிரேமா இருக்கு, எனக்கு நான் என் இஷ்டத்துக்கு வழி கும்பிடுறேன். உன் இஷ்டத்துக்கு தான் நீ எல்லாமே பண்ற, அதுக்குதான் அட்லீஸ்ட் கிருஷ்ணர் விஷயத்துலயாவது கிருஷ்ணர் இஷ்டத்துக்கு பண்ணேன். நம்மளுக்கு யாராவது ரொம்ப பிடிச்சா நம்ம எல்லாரும் நம்ம பேச்சு கேட்கணும்ன்றோம் இல்லையா? நம்மளுக்கு எல்லாம் கிருஷ்ணரை பிடிக்கும்னு பேசிக்கிறோம் இல்ல, அப்ப நம்ம கிருஷ்ணர் பேச்சு கேட்கிறோமா? அவ்வளவுதான் நான் கேட்பேன். சோ அதனால அபிதயான்றது வந்து நம்ம கிருஷ்ணர் பேச்சை கேட்கறதுக்கு பிராக்டிஸ் பண்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. அது பாத்தீங்கன்னா நம்மளே டிஃபரன்ஸ். புஷ்ப மாதாஜி, உங்க கேள்விக்கு ஆன்சர் வந்து எஸ், நாங்க கண்டினியூ பண்ணலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஐ திங்க் 15th சாப்டர் 15th 2 நாள் தான மாதாஜி? அதான் 2 நாள் 15th முடிச்சிடலாம். எடுத்தது நம்ம நாளைக்கு இருந்து 2 நாள் மாதாஜி, ஆளுக்கு ஒண்ணு வாசிப்போம் மாதாஜி, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஆளுக்கு ஒரு ஸ்லோகாவா? ஒவ்வொரு ஸ்லோகா எல்லாரும் படிக்கட்டும், எல்லாருக்கும் சான்ஸ் வரட்டும் மாதாஜி. ஒரு ஸ்லோகம் படிச்ச உடனே மீனிங் அது மாதிரி 20 பேருக்கு. நைஸ், வெரி நைஸ், அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து 2 நாள் முடிஞ்ச அப்புறம் நம்ம 12th சாப்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். 12th மாதாஜி? ஆமா, அதுக்கப்புறம் வந்து 12th முடிச்சிட்டு ஒரு வாரம் ஒரு சாப்டர் எடுத்துட்டு போலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரு வாரம், ஏன்னா ஒரே ஒரு நாள் ஒரு சாப்டர் எடுத்தா நம்ம நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு பிரயோஜனமா இருக்கிறத படிக்கலாம் மாதாஜி. அத 12th ல இருந்து அப்படியே போவோம் மாதாஜி. வெறும் 12th முடிச்சிட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்டருக்கு போவோம். அப்புறம் ஓகே ஓகே மாதாஜி.
அது டிசைட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் 12th சாப்டர் படிக்கலாம், அதுக்கப்புறம் ஓகே ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. பக்தி நோ யோகம் ப்ராப்ளம். 12th ல இருந்து முடிப்போம். போலாம்னா போலாம், எனக்கு ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் ஓட்டிட்டு 12th இருந்து பக்தி யோகம் முடிப்போம். அதுல இருந்தே போலாம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். 12th ல 12th இருந்தே ல இருந்து போலாம். ஏய் மாதா சர்வ சூத்ரேரா வியாக்கியாய சூனியா சகல சந்நியாசி கஹே வினய கரியா. புஷ்ப மாதாஜி நீங்க படிச்சிருங்க. ஓ சரி, ஓகே ஓகே. ஏ ஏ ஏ மத்த சர்வ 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 சூத்ரேரா. மாதாஜி எனக்கு கொஞ்சம் கண்ணு தெரியல, அது கொஞ்சம் பிரேமா மாதாஜி ஹெல்ப் பண்ணுங்க, முடியல. யாராவது வேற ஏதாவது படிக்கிறானா படிங்க. ஏய் மத சர்வ மத்த சர்வ சூத்ரேரா வியாக்கியான். பேர் சொல்லுங்க, யாரோ உத்தர் சொல்லுங்க. 2-3 பேர் நீங்க சொன்னாங்க. பிரேமா இருங்க, மாதாஜி அப்ப அவங்கள இருங்க, அவங்களுக்காக தான் நான் படிக்கிறேன் சொன்னதுனால. நான் படிக்கல, நானா படிக்கல. வாசிங்க வாசிங்க. ஏயி மத சர்வ சூத்ரேரா வியாக்கியான சுனியா சகல சன்னியாசி கஹே வினய கரியா. படிங்க மாதாஜி. Hare Krishna, thank you Mataji. Translation: when all the Mayavadi sannyasis thus heard the explanation of Chaitanya Mahaprabhu on the basis of Sambandha, Avideya and Prayojana, they spoke very humbly. Hare Krishna Mataji. Kunja mela Mataji. Perfect. Everyone who actually desires to understand the Vedanta philosophy must certainly accept the explanation of Lord Chaitanya Mahaprabhu and the Vaishnava Acharyas who have also commented on the Vedanta Sutra according to the principle of Bhakti Yoga. After hearing the explanation of the Vedanta Sutra from Sri Chaitanya Mahaprabhu, all the sannyasis headed by Prakasananda Saraswati became very humble and obedient to the Lord, and they spoke as follows. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. So everyone who actually desires to understand Vedanta philosophy must certainly accept the explanation of Lord Chaitanya. ஏன்னா வேதங்கள் படிக்கணும் அப்படின்றாங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், நியமாகிரகா நியம அக்ரஹா, ரைட்? ரெண்டுமே தப்பு. ரொம்ப ஃபாலோ பண்றதும் தப்பு, ஃபாலோ பண்ண மாட்டேன் என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன்னு தலைக்கால் தெரியாம ஆடுறதும் தப்பு. ரெண்டுமே தப்பு, ரைட்? இது வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல போட்டிருக்காங்க. சோ எதுக்கு சொல்றேன்னா, அதே லாஜிக்ல வந்து இவர் வந்து வேதங்கள் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க மாயாவதிகள். நம்ம எடுத்தீங்கன்னா ரெண்டுமே பண்ணுவோம், கீர்த்தனமும் பண்ணுவோம், வேதங்களும் பண்ணுவோம், ரெண்டுமே பண்ணுவோம். இதுதான் வேணும் அதுதான் குறைச்சல் அப்படின்னு சொல்றது இல்லை. சோ இவரோட வேதாந்த சூத்ரா எக்ஸ்பிளனேஷன் கேட்ட அப்புறம் என்ன சொல்றாரு, அதாவது பிரகாஷானந்த சரஸ்வதி அவங்க அந்த கும்பல் ரொம்ப ஹம்பிள் ஆயிடுறாங்க. அண்ட் அவங்க என்ன பேசுறாங்க, அவர் சைத்தன்யாவோட கேட்டுட்டு இவங்க என்ன ரியாக்ஷன் அப்படின்னு பார்க்கலாம். வேதமயா மூர்த்தி துமி சாட்சாத் நாராயணா ஷமா அபராதா பூர்வே ஏ கைலு நிந்தனா. வேதமய மூர்த்தி துமி சாட்சாத் நாராயணா ஷம அபராத பூர்வே ஜே கைலு நிந்தனா. ஐயா, நீங்கள் வேத ஞானத்தின் சொரூபமான சாட்சாத் நாராயணரே, உங்களை நிந்தித்து நாங்கள் முன்பு இழைத்த அபராதங்களுக்காக தயை கூர்ந்து எங்களை மன்னியுங்கள். பொருளுரை: பக்தி யோகத்தின் பாதை முழுவதுமே அடக்கத்தையும் பணிவையும் வளர்ப்பதே அடிப்படையாக கொண்டதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினால் எல்லா மாயவாதி சன்னியாசிகளும் வேதாந்த சூத்திரத்திற்கான அவரது விளக்கத்தினை கேட்ட பின்னர் மிகுந்த பணிவையும் அடக்கத்தையும் பெற்றனர். வேதாந்த சூத்திரத்தினை கற்பதில் பங்கு கொள்ளாமல் வெறுமனே பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் உள்ளார் என்று பகவானை நிந்தித்ததால் இழைத்த அபராதங்களிலிருந்து அவர்கள் மன்னிப்பை வேண்டினர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்கள் எளிமையாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை பரப்பி வருகிறோம். நாங்கள் வேதாந்த சூத்திரங்களில் நிபுணர்களாக இல்லாமல் இருக்கலாம், அவற்றின் பொருளை புரிந்து கொள்ளாமலும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஆச்சாரியார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதாலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடுகளை உறுதியுடனும் பணிவுடனும் பின்பற்றுவதாலும் வேதாந்த சூத்திரம் சார்ந்த அனைத்தையும் நாங்கள் அறிந்துள்ளதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். சோ பக்தி யோகா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம ரொம்ப ஹம்புலா சப்மிசிவா பண்ணணும் அப்படின்றது. நம்ம வந்து மாயாவதி பிலாசபிகளா இருந்தாலும் அவங்க அவ்வளவு அட்வான்ஸ்டு பிராக்டிஸ் பண்ணதால உடனே அவங்க சொன்னாங்க. இப்ப வந்து டைரக்ட்லி நாராயணா ஹிம்செல்ஃப் எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க ஜென்ரலாவே நமோ நாராயணா, நீ தரித்திர நாராயணா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மீனிங்ல சொல்ல இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாட்சாத் நீ அங்க இருக்கிற நாராயணாவே வந்திருக்க அப்படின்ற ஃபீலிங்ல அவங்க ரியலைசேஷன்ல சொல்றாங்க.
நம்ம வந்து என்னன்னா புரிஞ்சிட்டாங்களா மாதாஜி அவரை? அவங்களுக்கு வந்து அவர் ஏன்னா மாதாஜி சிலர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இது வந்து நார்மலா ஒரு பர்சனாலா பண்ண முடியாது, ரைட்? ப்ரோஜனி அப்படின்னு சொல்லுவாங்க, சைல்டு ப்ரோஜனி அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் வேர்டு கூட இருக்கு. அதாவது ஒரு பயங்கரமான எக்ஸ்பர்ட், ஒரு 5 வயசு குழந்தை வந்து அப்படி ஒரு பியானோ வாசிக்கும், ரைட்? அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை பகவத்கீதால இருந்து கடகட, இது வந்து நார்மலா கிஃப்டட் சைல்டுன்னு கூட சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ நார்மலா வந்து ஒருத்தரால பண்ண முடியாத ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா, கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, ஜெகத் அகிலம் மம என்னோட பவர் தான் அப்படின்னு சொன்னார் இல்லையா, என்னோட அம்சம் அப்படின்னு. அந்த மாதிரி அவரோட ஏதோ ஒரு குவாலிட்டி இருக்கணும்னு. இவரது என்னன்னா, இது நம்மளுக்கு சின்னதா கொடுத்திருக்காங்க, பட் இவர் வந்து ஆத்மாராமான்ற வேர்ட்ஸ் வந்து அதுக்கப்புறம் போடுவாரு, போட்டு விளக்குன்னு விளக்குவாரு. அதுல வந்து அப்படியே ஆடி போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து அவ்வளோ ஒரு இன்டென்ஸ் மீனிங். ஏன்னா படிக்கவே முடியாது நான் தத்தி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொன்னாங்கன்னா இட்ஸ் ஜஸ்ட் நாட் நார்மல். நம்ம நார்மலா பண்ற ஸ்டைலை விட இது வந்து எக்ஸ்ட்ராடினரி ஸ்டைலா இருக்குன்னு. அதனால என்னன்னா அவங்க உடனே வந்து நினைச்சிட்டாங்க, ஓ சாக்ஷாத் நாராயணா, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி உடனே அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கிஃப்டட் சில்ட்ரனுக்கு வந்து அந்த பூர்வ ஜென்ம வாசனைனால இல்ல மாதாஜி, கிஃப்டட் சில்ட்ரனுக்கு வந்து பூர்வ ஜென்மம் இருக்காது. பட் கிஃப்டட் சில்ட்ரன் நீங்க சொன்ன மாதிரி பூர்வ ஜென்மம் ஞாபகம், அதான் பூர்வ ஜென்மம் ஞாபகம் இருக்காது. பட் அவங்க வந்து ஜென்ரலா வந்து வெரி எக்ஸ்ட்ராடினரி பிஹேவியர் இருக்கும். 2 கேட்டகரியுமே இருக்கும். ஒண்ணு பூர்வ ஜென்ம குவாலிட்டியாவது இருக்கலாம், இல்ல ஒரு பர்டிகுலர் கான்செப்ட்ல வந்து அவங்களுக்கு ஒண்ணு பிரெயின் தான் ஒர்க் ஆகும். ஆர்டிஸ்டிக் சைல்டு கூட கிஃப்டட் சொல்லுவாங்க. சில ஒண்ணுல வந்து ரொம்ப ஹையா ஒர்க் ஆகும் அவங்களுக்கு, எக்ஸ்ட்ராடினரி மேக்ஸ். பட் மோஸ்ட்லி எடுத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி சில குவாலிட்டிஸ் அப்படியே வர்றது வந்து கிஃப்டட் சைல்டுன்றது பூர்வ ஜென்மம் இருக்கலாம். சைல்டு ப்ரோஜனின்றது மோஸ்ட்லி பூர்வ ஜென்மம் இருக்கும். சைல்டு ப்ரோஜனின்றது வந்து எக்ஸ்ட்ராடினரி பிஹேவியர் ஆஃப் அ பர்டிகுலர் சைல்டு இன் அ பர்டிகுலர் ஃபீல்டு. எக்ஸ்பெக்டே பண்ணாம பியானோ வாசிக்கிறது, பயங்கரமா கண்ணே குழந்தைக்கு பேஸ்டே வராது, ஆனா ஸ்லோகங்கள் சொல்றது. இதுல விருந்தாவனத்துல ஒரு பையன் இருக்க மாதாஜி, பகவத்னு ஒரு பையன், அவ்வளவு பேசுறான், அவ்வளவு செய்யறான் மாதாஜி. சின்ன பையன் தான், ஒரு மெச்சூர்டா இருக்கு அவன் பேச்செல்லாம் மாதாஜி. இதுல விருந்தாவனத்துல ஒரு பையன், சின்ன குட்டி பையன், 6 வயசு தான் இருக்கும் அவனுக்கு. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் அங்கேயே அதுலயே இருக்காங்க. அந்த பையன் அவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கான் மாதாஜி. அதான் சிலது வந்து எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ஸ் ஒன்றும் இல்ல மாதாஜி, இந்த மாதிரி ரீகாலிங் சம்திங் பியாண்ட் ஸ்கோப், அது வந்து சைல்ட் ப்ராஜெக்ட். அது வந்து புஷ்பா மாதாஜி சொன்ன மாதிரி ப்ரீவியஸ். இது கிஃப்டட் சைல்ட் நெசசரிலி அப்படி சொல்லணும்னு சொல்ல முடியாது. பட் கிஃப்டட் சில்ட்ரன் ஆர் லிட்டில் டிஃபரெண்ட். ஒரு ஆங்கிள் ஒண்டி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. செய் ஹைதே சன்யாசிரா ஃபிரி கேல மனா, கிருஷ்ண கிருஷ்ண நாம சதா கரேய கிரஹனா. சேயி சாய்தே சன்யாசீரா பிரி கேல மன, கிருஷ்ண கிருஷ்ண நாம சதா கரைய கிரகண. பகவானிடமிருந்து வேதாந்த சூத்திர விளக்கங்களை கேட்ட மாத்திரத்தில் மாயாவாதி சன்னியாசிகளின் மனம் மாற்றமடைந்தது. சைத்தன்ய மகாபிரபுவின் உபதேசத்தின்படி அவர்களும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று எப்போதும் உச்சரித்தனர். பொருளுரை: சில நேரங்களில் ஹைஜியா பிரிவை சார்ந்த பக்தர்கள் பிரகாசானந்த சரஸ்வதியும் பிரபோதானந்த சரஸ்வதியும் ஒருவரே என்ற அபிப்பிராயத்துடன் உள்ளனர் என்பதை யாம் இங்கே குறிப்பிட வேண்டியுள்ளது. பிரபோதானந்த சரஸ்வதி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மிகச்சிறந்த வைஷ்ணவர் பக்தராவார். ஆனால் வாரணாசியில் மாயாவாதி சன்னியாசிகளின் தலைவராக இருந்த பிரகாசானந்தா சரஸ்வதி வேறொரு நபராவர். பிரபோதானந்தா சரஸ்வதி ராமானுஜ சம்பிரதாயத்தை சார்ந்தவர். பிரகாசானந்த சரஸ்வதியோ சங்கராச்சாரியா சம்பிரதாயத்தை சார்ந்தவர். சைத்தன்ய சந்திராமிர்த ராதா ரசசுதா நிதி சங்கீத மாதவா பிருந்தாவன சதாகா. மாதாஜி அவங்க வாய்ஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்களேன். ராதா ராச சுதா நிதி சங்கீத மாதவா Vrindavana Sadhaka and Navadeva Sadhaka. While traveling in southern India, Chaitanya Mahaprabhu met Prabodhananda Saraswati, who had 2 brothers, Venkata Bhatta and Tirumalaya Bhatta,
who were Vaishnavas of the Ramanuja Sampradaya. Gopala Bhatta Goswami was the nephew of Prabodhananda Saraswati. From the historical records, it is found that Sri Chaitanya Mahaprabhu traveled in South India in the year 1433 Sakapta, AD 1511. During the Chaitanya period, during the Chadurmasya period, and it was at that time that he met Prabodhananda, who belonged to the Ramanuja Sampradaya. How then could the same person meet him as a member of the Sankara Sampradaya in 1435 Sakapta? 2 years later, it is to be concluded that the guests of the Sahajiya Sampradaya, that Prabhananda Saraswati and Prahasananda Saraswati were the same man is a mistaken idea. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. சோ நம்ம வந்து பிரகாஷானந்த சரஸ்வதி என்றவர் வந்து என்ன, அவர் வந்து இந்த மாதிரி மாயாவதி சன்னியாசியில இருந்து ஹெட்டா இருந்தாரு, ரொம்ப பெரிய பொசிஷன். பிரபோனந்தா சரஸ்வதி என்றவர் ராமானுஜ சம்பிரதாயம், ரைட்? நம்ம மாயாவதி சன்னியாசினாலே நம்மளுக்கு எந்த சம்பிரதாயம் வரும்? மாயாவதிகள் ஹரிபோல் சங்கராச்சாரியா. சோ இது ரெண்டுமே வேற வேற. சங்கராச்சாரியாக்கு அப்புறம் தான் ராமானுஜாச்சாரியா வந்தாரு. ரெண்டாவது ராமானுஜாச்சாரியா வந்து அடியேன். சோ பேசிக்கலி அவர் வந்து எந்த சம்பந்தத்தை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க? ராமானுஜா சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயத்துல என்ன 5 நம்மளோட 5 சம்பந்தங்கள் இருக்கு இல்லையா, ரசங்கள், விசிஷ்டாத்வைதம். ஓகே, ஒரே ஒரு செகண்ட் என் கேள்வி கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் த ஆன்சர். 5 ரிலேஷன்ஷிப் நம்ம கிருஷ்ணரோட இருக்கும். அதுல என்ன ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்றாங்க ராமானுஜா சம்பிரதாயம்? மாதுரிய ரசம். எல்லாம் சொல்லிட்டீங்க ஒண்ணு தவிர. தாசிய ரசு. வைகுண்டம்ல இருக்கிறதே தாசிய ரஸ் தானே. அடியேன் லக்ஷ்மி மாதாஜி உட்காரதே, லக்ஷ்மி மா உட்காரதே கால் கிட்ட, தாசிய பாப், ரைட்? நீங்க பாத்தீங்கன்னா அங்க நம்மளோட மூட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் தாசியம் தாசியம் சொல்றேன், மூட் ஆயிருக்கு. ஓ, அதான் நான் பாக்குறேன் எப்படி சைலண்டா நீங்க இருக்கீங்க. இங்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இங்க பாக்குறேன், இப்ப மூட்ல இருக்கு. ஏன்னா தாசியம் தான் நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட தாசியமும் வைகுண்ட தாசியமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. கிருஷ்ணரோட தாசியம் பாத்தீங்கன்னா வாயில எல்லாருமே ஓட்டுற தாசியம் பாருங்க, கால்ல ஊறது, புடிச்சு இழுக்கிறது. அப்கோர்ஸ் சாக்கியம் மிக்ஸ் ஆகும் தாசியத்துல, ரொம்ப தாசியம். அவரோட கீழே வேலை செய்யறவங்க கூட அவர் வந்து கூட கிண்டல் அடிச்சு புடுங்கி சாப்பிடுவாரு அவங்க கிட்ட இருந்து கூட. ஓகேயா? சாரி மாதாஜி, பவர் கட், தடங்களுக்கு வருத்தம். ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. 5 minutes கரண்ட் ஏதோ எதுக்கு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க, அதனால இங்க கூட மழை வருது. கடகடன்னு பேசிடுறேன் கட்டாறதுக்கு முன்னாடி. சோ அதனால வந்து என்னன்னா என்ன சொல்றாங்க, இவர் வந்து வேற வேற, அவங்க இங்க 2 பேருமே சம்பந்தமே இல்ல அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா இவர் சவுத் இந்தியா டூர்ல மீட் பண்ணாரு, அவர் வந்து நார்த் இந்தியால. ஏ மாதே தான் சபாரா ஷாமி அப்ப ராதா சபாகாரே கிருஷ்ண நாமா கரீல பிரசாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. ஏயி மதேதா சபாரா ஷாமி அபராதா சபாகாரே கிருஷ்ண நாம கரீலா பிரசாதா. இவ்வாறாக சைத்தன்ய மகாபிரபு மாயாவதி சன்னியாசிகளின் எல்லா அபராதங்களையும் மன்னித்து மிகவும் கருணையுடன் அவர்களை கிருஷ்ண நாமத்தினால் ஆசீர்வதித்தார். பொருளுரை: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுடைய கருணையின் அவதாரமாவார். அவர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியை மகா வதன்யாவதார, அதாவது மாபெரும் வள்ளல் தன்மையை கொண்ட அவதாரம் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி மேலும் கூறுகிறார், கருணையாவதீர்ண கலவு, தமது கருணையின் காரணத்தினாலேயே அவர் கலியுகத்தில் அவதரித்துள்ளார். இங்கே அவரது கருணையின் உதாரணம் வெளிப்படுகிறது. மாயாவதி சன்னியாசிகள் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு அபராதம் இழைப்பவர்கள் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நினைத்த காரணத்தினால் அவர் அவர்களை பார்ப்பதற்கு கூட விரும்பவில்லை. ஆனால் இங்கே அவர்களை மன்னிக்கிறார். தாங் க்ஷமி அபராத. இது
பிரச்சாரத்திற்கான ஓர் உதாரணமாகும். ஆப்பனி ஆச்சரி பக்தி ஷிகா இமு சாப்பரே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கற்பிப்பது யாதெனில், பிரச்சாரம் செய்பவர்களால் எதிர்கொள்ளப்படும் மனிதர்கள் அனைவரும் பெரும்பாலும் கிருஷ்ண உணர்வுக்கு எதிரான அபராதிகளாகவே இருப்பார். ஆயினும் கிருஷ்ண இயக்கம் குறித்து அவர்களை ஏற்க வைப்பதும் அதன் பின்னர் அவர்களை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்க தூண்டுவதும் பிரச்சாரர்களின் கடமையாகும். பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் எங்களுடைய சங்கீர்த்தன இயக்க பிரச்சாரம் தொடர்ந்து வளர்கிறது. மக்களும் இந்த கீர்த்தன வழிமுறையினை ஏற்கின்றனர். ஆப்பிரிக்கா போன்ற உலகின் ஒதுக்குப்புறமான பகுதியில் கூட மக்கள் இதனை ஏற்கின்றனர். அபராதிகளையும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்க தூண்டியதன் மூலமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் வெற்றிக்கு உதாரணம் அமைந்துள்ளார். நாம் சைத்தன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடிகளை மிகவும் மரியாதையுடன் பின்பற்ற வேண்டும். நமது முயற்சிகளில் வெற்றி அடைவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆப்பிரிக்கால ஒருத்தங்களால சாண்ட் பண்ண முடியுதுன்னா நம்ம எந்த லெவல்ல நம்மளால பண்ண முடியும்? எல்லாமே கிருஷ்ணர் வந்து அமைச்சு கொடுப்பாரு. இப்ப ஆப்பிரிக்கா என்ன எதுக்கு எக்ஸாம்பிளா கொடுத்தாங்கன்னா, அவங்க வந்து லேண்ட் பிலோ ஸ்கை அபவ், அதாவது பூமி பாதத்துக்கு கீழே நெற்றிக்கு மேல ஆகாயம், இந்த ரெண்டு கான்செப்ட் தான். அதாவது அவங்க வந்து அது உண்டிதான் அவங்களுக்கு தெரியும், நாளைக்குன்றது கூட தெரியாது. இது ரெண்டு. சோ இதுக்கு நடுவுலதான் நம்ம இருக்கோம், நம்ம என்ன வேணா பண்ணலான்ற ஃபீலிங்ல இருக்கிறவங்க தான் ஆப்பிரிக்கன் ட்ரைப்ஸ். அப்படி இருக்கிறவங்களே சாண்ட் பண்ண வச்சாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டோம்னா ஈஸியா பண்ணலாம். புருஷோத்தம் மந்த்ல நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர் பிரபு என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரபுபாத் வந்து இந்த மாதிரி நம்ம உலகத்திலேயே ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, யாராவது ஒருத்தர் வந்து அவ்வளோ பியூர் டிவோட்டி ஆறாங்கன்னா, நான் எல்லா டெம்பிள், எல்லா கோயில்கள், எல்லா புக்ஸும் வித்துடுறேன், நான் அவ்வளோ ரெடியா இருக்கேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அது ரேர், ரைட்? நம்ம பார்த்துருக்கோம். நம்ம கிருஷ்ண பிரேமை வந்து ரொம்ப சுர்தர்லபா கிருஷ்ணருக்கு, பட் இங்கேயும் ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க சாண்ட் பண்ணுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணவும் கூடாது. அட் த சேம் டைம் வந்து சாண்ட் பண்ற ஸ்கோப் இருக்கச்சே நம்ம பின்னாடி வாங்கவும் கூடாது. சம்டைம் 8 o'clock இங்கிலீஷ் கிளாஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் கேட்கறது வந்து இந்த கேள்விதான் கேட்பாங்க. மாதாஜி, உங்க டாட்டர் எல்லாம் ஃபுல்லி டிவோஷனலா? அவங்க சாண்ட் பண்ணுவாங்களா? அவங்க இப்படி பண்ணுவாங்களா, அப்படி பண்ணுவாங்களான்னு. சிம்பிள் லாஜிக் ஒன்னே ஒண்ணுதான். யார் வந்து நம்ம யார் டிவோஷனல், யார், எப்பவுமே நான் அதான் சொன்னேன், யார் நான் டிவோஷனல்ன்றது வந்து கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கு தான், இந்த கிருஷ்ணருக்கும் அந்த பர்சனுக்கு தான் தெரியும். எப்படி கர்மாவோட அக்கௌண்ட் கிருஷ்ணருக்கு அவங்களுக்கு தான் தெரியுமோ, அதே மாதிரி இதுவும் அவங்களுக்கு. இப்ப நம்ம கிளாஸ்லயே நம்ம பாக்குறோம் இல்லையா, இத்தனை பேர் இருக்காங்கன்னு. அதுல வந்து எத்தனை பேர் வந்து டிவோட்டட், யாருக்கு டிவோஷன் யாரு மேல அப்படின்றது நம்மளுக்கு வெளியில தெரியவே தெரியாது, ரைட்? நம்ம வந்து இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறதால இல்ல மாதாஜி நீங்க 4 ஸ்லோகம் சொல்றீங்க, நீங்க மோர் டிவோஷனல் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க அசஸ் பண்றீங்களே தவிர ஆக்சுவலா நம்ம யாருக்குமே தெரியாதுன்றதுதான் ஆக்சுவலா உண்மை. சோ ரொம்ப முக்கியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எஸ், எது சொன்னாலும், ஒரு ஸ்லோகம் வந்தாலும், ஒரு கிருஷ்ணர் பேர் வந்தாலும் நம்ம கிருஷ்ணர் கொடுக்குற அருள். ஆனா சைத்தன்யா ஒரு அருளுக்கு நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும், நீங்க சாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லல, அட்லீஸ்ட் ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்றச்சே ஹரே கிருஷ்ணான்னு திரும்பி அவங்க சொன்னா கூட அவங்க சாண்ட் பண்ணாங்க. நம்ம வந்து லாஜிக்கலி பீட்ஸ் எடுத்துதான் சாண்ட் பண்ணணும்னு இல்லை, ரைட்? நான் சாண்ட் பண்ண சொல்லி ஒருத்தர் டக்குன்னு பீட் எடுக்க ஆரம்பிச்சாங்க, இன்னொருத்தங்க வந்து எனக்கு வரவே மாட்டேங்குது பீடுன்னு, மொபைல்ல தான் பண்றேன், ஐயோ மொபைல்ல பண்ற தப்பு, பண்ணவே கூடாது அப்படின்லாம் சொல்லல. ப்ராசஸ் படி பீட்ஸ் பண்ணோம், பட் பண்ண முடியலன்னா சரி மொபைல்ல பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஏகாதசி 2 தடவை இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணவங்க, அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட், ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன், நைட் சாப்பாடே இல்லை, அப்ப வந்து தலைவலி என்றச்சு. என்ன பண்றதுன்னா, பரவாயில்ல சாப்பிட்டுருங்க, இட்ஸ் ஓகே அப்படின்னு. எதுக்குன்னா அந்த டைம் என்ன மாதாஜி நீங்களே வந்து சாப்பிட்டுருங்க அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ரூல் போட்டோம்னா அடுத்த ஏகாதசி அவங்களால இருக்கவே முடியாது சிச்சுவேஷன், ரைட்? இப்போ இங்க வந்து மாதாஜி நான் வந்து ஏகாதசிக்கு போர் அடிக்குது மாதாஜி, நான் வந்து பேல்பூரி பார்த்தேன் மாதாஜி, நான் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை, சாப்பிடுவா அப்படின்னா, ஏன் மாதாஜி கொஞ்சம் பேல்பூரி தான் சாப்பிடணுமா, ஒரு இடம் பூரி பண்ணி சாப்பிடுங்களேன், அது கூட ஒரு நாள் அப்புறம் சாப்பிடுங்களேன் அப்படின்னு தான் நான் சொல்றேன். புரியுதுங்களா? சோ ஏன் சொல்றேன்னா, யாருக்கிட்ட எந்த மாதிரி அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு. பிரபுபாதா வந்து ஒரு பியூட்டிஃபுல் அட்வைஸ் கொடுத்தாரா, ட்ரிங்க்ஸ் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன ஒருத்தர்கிட்ட, சரிப்பா அந்த தண்ணி அடிக்கிறச்சே கூட நீ வந்து கிருஷ்ணர் தான் இந்த டேஸ்ட் கொடுத்தாருன்னு ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு. இப்போ நிறைய பேர் அதை எக்ஸாம்பிள் எடுத்து எனக்கே சொன்னாங்க, பிரபுபாதா வந்து வைன்லயே வந்து அவரை, அதுக்கு அர்த்தம் அவர் என்ன சொன்னாரு, அவர் நீங்க எல்லாம் வைன் குடிங்க, அது கிருஷ்ணர் நினைச்சு குடிங்க அப்படின்னு சொன்னாரு? இல்ல, ஆல்ரெடி குடிச்சிட்டு இருக்கிறவர் தாமசிக்க நிலைமையில இருக்காரு. அவர் பியூரிஃபை ஆகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். அவரோட பியூரிஃபிகேஷனுக்கு 4 தடவை கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணா வந்து நம்ம எப்படி டீ காஃபில இருந்து நம்மள பால் கொண்டு வந்தாரோ, நான் பாதாம் மில்க், சோ பாதாம் மில்க் கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி இவங்க வந்து அந்த விஸ்கில இருந்து தண்ணிக்கு கொண்டு வருவாங்கன்ற நம்பிக்கையில அவர் சொன்னார். ஆனா நம்ம வந்து நிறைய பேர் நம்ம கன்வீனியன்ஸ்க்கு இன்டர்பிரேட் பண்ணிக்கிறோம், இதுதான் சஹஜியா,
சோ சகஜியான்றது வந்து ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையா இன்டர்பிரேட் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு அர்த்தம். என்னோட கன்வீனியன்ஸுக்கு சாஸ்திரங்களை படிக்கவே முடியாது. இங்கிலீஷ்ல கூட சொல்லுவாங்க, ப்ளீஸ் டூ நாட் ரீட் பிட்வீன் லைன்ஸ் அப்படின்னு. ஏன்னா நம்ம பேசிட்டே இருப்போம். இப்ப நானே வந்து ஏதோ பேசுறேன், பத்மா மாதாஜி, இல்ல மாதாஜி நீங்க நல்லாதான் பண்றீங்க, அது ஓகே மாதாஜி, நான் வீட்டுல வரேன், வெளியில போய் சாப்பிடலாமா மாதாஜி, எனக்கு நீங்க வெளில சாப்பிடணும் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு வீட்டு சாப்பாடு தான் வேணும், எனக்கு மெயினா அதான் பிடிக்கும் அப்படின்றது நான் என்ன பத்தி ஸ்ட்ரெஸ் பண்றேன், ரைட்? ஆனா அவங்க, ஓ மாதாஜி என்ன நீங்க சொல்றீங்க, நான் வெளியில தான் சாப்பிடுவேன் நீங்க நினைக்கிறீங்களா, நான் வெளியில தான் பிடிக்கும், எனக்கு வீட்டு சாப்பாடு நீங்க என்ன, அது தேவையில்லாத ஆர்குமெண்ட். ஏன்னா நான் வந்து ஒரு பாயிண்ட் சொல்றேன், அந்த கான்வர்சேஷன்ல ஒரு லைன் வரலாம், அந்த லைன் வந்து அவங்களை குத்தி காட்டுறதுக்கோ இல்ல அவங்களை மீன் பண்றதோ இருக்காது. சில தடவை நிறைய பேசினா நடுவுல ஏதாவது ஒரு 2 லைன் வரும், அந்த லைன் நம்ம மீன் பண்ணோமா அப்படின்றது இருக்காது. சோ ஏன் இதை மறுபடியும் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கேன்னா, நம்ம வந்து சாஸ்திரங்களும் அந்த மாதிரி, அதுக்கு நடுவுல என்ன மீனிங், இந்த மாதிரி மீனிங்கா, எனக்கு எப்படி புரியுதே இப்படி எல்லாம் நம்ம இன்டர்பிரேட் பண்ண வேண்டாம். அது அர்த்தம் புரியாததாலதான் நம்ம ரெஃபரன்ஸ் கேட்டு நம்ம பண்றோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தபே சப சன்னியாசி மகாபிரபு கே லயா பீக்ஷாக்காரி லேனா சபையே மத்தியே வஷ் சாயா. மல்லிகா மாதாஜி படிக்கணும்னு சொன்னாங்க, படிக்கலன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் ஃபர்ஸ்ட் டைம் படிச்சுட்டேன் மாதாஜி. படிச்சிட்டீங்களா? சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. படிக்கட்டுங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவே சப சந்நியாசி மகாபிரபு கே லைலா விஷா கருவிலேன சபே மத்தியே வசாஹியா. அதனைத் தொடர்ந்து எல்லா சன்னியாசிகளும் மகாபிரபுவை தங்களுக்கு மத்தியில் அமர்த்தினர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக உணவருந்தினர். பொருளுரை. முன்பு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மாயாவாதி சன்னியாசிகளுடன் ஒருபோதும் பழகியதில்லை, பேசியதில்லை. ஆனால் தற்போது அவர் அவர்களுடன் உணவருந்துகிறார். சைதன்ய மகாபிரபு அவர்களை ஹரே கிருஷ்ணா கீர்த்தனத்தில் ஈடுபடும்படி தூண்டியதாலும் அவர்களது அபராதங்களை மன்னித்திருப்பதாலும் அவர்கள் தூய்மை அடைந்து விட்டனர் என்று முடிவு செய்ய வேண்டும். எனவே அந்த உணவு விக்கிரகத்திற்கு நைவேத்தியம் செய்யப்பட்டிருக்காது என்பதை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உணர்ந்த போதிலும் அவர்களுடன் இணைந்து பகவத் பிரசாதம் அல்லது உணவை ஏற்றதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. மாயாவாதி சன்னியாசிகள் விக்கிரகங்களை வழிபடுவதில்லை. அப்படியே வழிபட்டாலும் அவர்கள் பெரும்பாலும் சிவபெருமானை பூஜிக்கின்றனர். பஞ்சோபாசனா வழிபாட்டில் பகவான் விஷ்ணு, சிவபெருமான், துர்கா தேவி, கணபதி மற்றும் சூரியன் வழிபாட்டில் ஈடுபடுகின்றனர். இங்கே தேவர்களை பற்றியோ விஷ்ணுவை பற்றியோ எந்த குறிப்பையும் நாம் காணவில்லை. இருந்தும் அந்த சன்னியாசிகள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்ததாலும் அவளது அபராதங்கள் மன்னிக்கப்பட்டதாலும் சைதன்ய மகாபிரபு அவளின் மத்தியில் உணவினை ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ரொம்ப கிளியரா சொல்றாங்க, அதாவது அவங்க ஹரே கிருஷ்ணான்னு சொன்ன உடனே அவங்க பியூரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு, ரைட்? இவர் வந்து லஞ்ச், அவரோட சாப்பாடு பிரசாதம் சாப்பிட்ட உடனே அந்த பியூரிஃபிகேஷன், அதான் சொல்றாரு. சேதோ தர்ப்பண மாஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம். சைத்தன்யா சேத்தோ தர்ப்பண, சேத்தோ ரைட், தர்ப்பண லிட்டரலி பிசிக்கலி கிளீனிங்கே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. பஞ்சோபாசனா நிறைய தடவை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன அர்த்தம் அப்படின்னா, 5 ஒரிஜினலி ஆரம்பிச்சாங்க. எதை வச்சு அப்படின்னா, நேச்சரை வச்சு ஆரம்பிச்சதுதான் சூரியன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து துர்கா தேவி, அதுக்கப்புறம் கணேஷா, அதுக்கப்புறம் மேன்லியா வேணும் சிவா, அதுக்கப்புறம் விஷ்ணு. இந்த விஷ்ணு நம்ம விஷ்ணுவா இருந்தாலும் அவங்க கான்டெக்ட் வேற மீனிங்ல கும்பிட்டாங்க. இவங்க தேவர்களும் கும்பிடல, எதுவும் கும்பிடல. ஆனா ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொன்னதால அவங்க பண்ண அஃபென்சஸ் எல்லாம் லிபரேட் ஆயிட்டாங்க. தேவர்களை கண்டிப்பா கும்பிட்டுருப்பாங்க, பட் தேவர்கள்னா விஷ்ணுன்றது கூட விஷ்ணுவை முழு முதல் கடவுளாக அவங்க நினைக்கல, கும்பிடல அப்படின்னு. சோ ஒரு கேள்வி உங்களுக்கு, ஏன் சிவா கோயில்கள் நிறைய இருக்கு இந்தியாவில் உலகத்தை விட? ஐ மீன் விஷ்ணு கோயில்களை விட சிவா கோயில்கள் நிறைய இருக்கு. பௌதிக உலகின் இறைவன், பௌதிக உலகத்துக்கு ஜட உலகத்திற்கு ஜட உலகத்துல இருந்து ஆன்மீக உலகத்துக்கு கொண்டு போறதுக்கு அவர் தான் உதவுறாரு. அவர் கேட்டதை உடனே கொடுத்துருவாரு. சிவன் வந்து உங்களுக்கு எப்போது யோகத்திலயும் தியானத்திலயும் இருக்காரு கிருஷ்ணரை பத்தி. அப்ப அதனால நீங்களும் அது மாதிரி இருக்கணும், அவர் எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. ஓகே, எல்லாம் ஓகே, பட் கரெக்டான ஆன்சர் வந்து பிரேமா மாதாஜி சொன்னது என்னன்னா, அவர் வந்து அஷிதோஷ் என்ன கேக்குறாங்களோ, சோ நம்மளுக்கு அவ்வளவு பக்தி எல்லாம் இல்ல மாதாஜி.
பக்தியே இல்ல நம்மளுக்கு. நம்ம எல்லாம் ரொம்ப நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளுக்கு பக்தின்னு. சோ நம்மளுக்கு விஷயம் வேணும், நம்மளுக்கு அதனால நம்ம கும்பிடுறோம். அதுதான் விஷயம். கேட்ட உடனே கொடுக்குறாரு, அதனால சிவா கும்பிள்ஸ் நிறைய இருக்கு. இப்போ உலகத்துல வந்து எத்தனை பர்சன்டேஜ் பீப்புளுக்கு தெய்வ பக்தி இருக்கு? அம்மா கிட்ட போனாதான் எல்லாருக்கும் குழந்தை இருக்கு. வந்து ஆனா அது வெளிக்காட்டிக்க மாட்டாங்க எல்லாரும். பர்சன்டேஜ் 100ல் எத்தனை பேருக்கு தெய்வ பக்தி இருக்கு? நம்பர் வேணும் எனக்கு, மேக்ஸ் கிளாஸ் இது. 20-25%. 50% இருப்பாங்களா மாதாஜி? 25%க்கு பக்தி இருக்குன்றீங்க. தமிழ்நாட்டுல ஃபுல்லா தேவ பக்தி தான் மாதாஜி. மாதாஜி தேவர் பத்தி சொல்லல, ஆண்டவர் பக்தி எத்தனை பேருக்கு இருக்கு? பொதுவா பக்தி இத்தனை பேருக்கு இருக்கு. 50% இருக்கு கரெக்ட். மாதாஜி. தேவர்களோ டெமிகாடோ கிருஷ்ணரோ ஏதோ ஒண்ணு, எத்தனை பேருக்கு பக்தி இருக்கு உலகத்தில்? 50% இருப்பாங்களா மாதாஜி? 50% மாதாஜி. பிரேமா மாதாஜி, நீங்களும் நாங்களும் கரெக்டா சொன்னோம் 50%. ஆனா அது கரெக்ட் ஆன்சர் இல்ல, தப்பான ஆன்சர். நெக்ஸ்ட் 1% இருப்பாங்க மாதாஜி. நான் அனுமானத்துல அசம்ஷன்ல தான் சொன்னேன் மாதாஜி. நான் ஃபர்ஸ்ட் 90% சொன்னேன் அப்படின்னு பார்த்தாரு ரெண்டி பிரபு. அப்புறம் 50% சொன்னேன், அதுவும் தப்புன்ட்டாரு. சோ 10% எத்தனை percent மாதாஜி? 10% இருக்காங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, இருக்காங்க மாதாஜி. ஏன் மாதாஜி அவ்வளவு கூட இல்லையா? அது கூட இல்ல மாதாஜி. 40% ரொம்ப ரொம்ப மாதாஜி. கம்மிதான். பக்திங்கிறது பேசிக்கலி ரொம்ப மொத்த கம்மிதான். உலகத்துல அபவுட் 1% தான் இருக்காங்க. 1 ஆர் மேக்ஸிமம். ஐயோ, என்ன மாதாஜி இப்படி ஆமா, சொல்றீங்க? இந்த டேட்டா வந்து நீங்க ஈஸ்வரோபனிஷத் புக்ல இருக்கு, நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஒண்ணு இல்ல, ஆமா, எல்லாருமே பௌதிகே தெரியறதுனாலதான் 99.5. உபயோகிச்சுட்டு இருக்க இருக்காங்க. தேவர்களை கும்பிடுறவங்க 1% தானா மாதாஜி? தேவர்களை கொண்டுக்கிறதுல சுவாமி தேவர்கள் எல்லாரும் சேர்த்து கொண்டுக்கிறதே 1% தான்ன்றாங்க. அச்சோ, நான் சொன்னேன் நோ பிரபு அப்படின்னு ஆர்கியூ வேற பண்ணனா. அவர் அண்ணாரு, நீ என்ன ப்ராப்ளம்னா நீ வந்து கொஞ்சம் வெளியில போய் பாருங்க பிரபு, ஐ எம் ஆல்சோ ஒர்க்கிங், நான் அங்கெல்லாம் கூட பார்த்து சொல்றேன், ஸ்டில் யூ ஆர் ஒர்க்கிங் வித்தின் ஸ்கோப் ஆஃப் பக்தி அப்படின்னாரு. நோ பிரபு அப்படின்னு ஆர்கியூ வேற பண்ண. அவர் அதுக்கப்புறம் தான் பிரபு சொன்னாரு, இல்லம்மா இது டேட்டா இஸ் ப்ரூவ்டு, நீ வந்து த மைண்ட் திங்ஸ் வாட் யூ சீ. இப்போ இங்க நம்ம இருக்கிறதால நம்மளுக்கு நிறைய பேருக்கு பக்தின்னு நினைக்கிறோம். எந்த யார்கிட்ட போய் நீங்க ஏதாவது சொன்னேன்னா நான் இப்ப விட்டுருவாங்க. எல்லாரும் வேற நிறைய வேலையில பேர் எப்ப பாரு பக்தியில காடு இருக்காங்க காடும்பாங்க. நான் நினைக்கிறேன் மாதாஜி. நானும் நினைச்சேன் மாதாஜி, ஆனா அது தப்பு மாதாஜி. மாதாஜி நம்ம இப்படி சொல்றோம்ல, எங்க ஊர்ல இங்க இருக்கிற பிக் டெம்பிள்ல பிரதோஷத்தன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா நிக்க கூட இடம் இருக்காது. அது மாதாஜி, சனிக்கிழமை ஆனா உலகத்துல அதை விட கிரௌட் ஜாஸ்தி. அது எல்லா 1% தான். கோவில்லையும் எல்லா சிவன் எல்லா கோவில்லையும் ஊர்லயும் பிரதோஷத்தன்னைக்கு கூட்டமா தான் இருக்கும். மாதாஜி, திருப்பதியில வந்து 3 மாசமா என்ட்ரியே கிடைக்கல. பட் அதுக்கு அர்த்தம் பக்தி அங்க இருக்குன்னு இல்ல, பக்தி அங்க அங்க இருக்கு. குடுக்கற பிரசாதத்துக்கு வர்றாங்க மாதாஜி. இல்ல பக்தி இருக்குல்ல, பட் அது இல்ல வேர்ல்டு பாப்புலேஷன் சொல்ல வரேன். ஒரு சிலர் எல்லாம் போயிடுவாங்க பிரசாதம் எல்லாம் வாங்காம கும்பலா கிருஷ்ண மாதாஜி. பிரசாதத்துக்காகன்னு இல்ல, அங்க வந்து ஆக்சுவலா டூரிஸ்ட் அது எது என்னத்தையோ தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. அப்படின்ட்டு வராங்க, அவ்வளவுதான். என்ன மாதாஜி, தெரிஞ்சுக்கணும்னு அவளுக்கு தெரியாது. வர்றாங்க. என்னமோ கோயில் தெரிஞ்சுக்கணும்னு வராங்க, ஆனா என்ன தெரிஞ்சுக்கணும்னு தெரியாது அவங்களுக்கு. அது இல்ல, சனிக்கிழமை நிறைய பிரதோஷம் பேர் வந்தா பாட்டு பாடுறதுக்கு கூட வருவாங்க மாதாஜி. Very nice. சனிக்கிழமை பிரதோஷம் வந்தா அத்தனை கூட்டமா இருக்கும். சனி அவ்வளவு பிரதோஷம் கூட்டம், நிறைய பேர் அங்க ஏழு இருக்கும். அந்த சத் சங்கம்னு சொல்லி நிறைய பேர் உட்கார்ந்து பாடுவாங்க. பிரதோஷத்துல அந்த எப்படின்னா அந்த அபிஷேகங்கள்லாம் பார்த்து அவங்களுக்கு நன்மை சொல்றோம், அதனால எல்லாரும் வராங்க. வராங்க. அந்த நந்தி அவ்வளவு பெரிய நந்தி. Correct. அவங்களுக்கு எல்லா நன்மை ஊர்லயும் அதுக்கு இல்ல மாதாஜி, நம்ம வந்து அவங்க ஏன் வராங்க நம்ம எல்லா question பண்ண வேண்டாம். கோவில்லையும் சனிக்கிழமை இது பிரதோஷம் அதான் சொல்றேன் மாதாஜி, கண்ணுல பாக்குறது கரெக்ட். நீங்க கோயிலுக்குள்ள இருக்கிற கும்பல் பாக்குறீங்க, பட் கோயில் வெளில இருக்கிற கும்பல் 99%. ஓகே, சோ இது வந்து நம்ம பண்ணல. வேதங்கள் உண்மை சொல்றது அப்படின்றத நம்பினீங்கன்னா இது வேதங்கள் எழுதி இருக்கிறது உபனிஷத்துல. மாதாஜி, நம்ம எல்லாம் அந்த 1%லயாவது இருப்போமா? நம்ம எல்லாம் 1%ல தான் இருக்கோம் மாதாஜி, அதனாலதான் இங்க உட்காந்துருக்கோம். டோன்ட் வெரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1% இருக்கிறதுனாலதான் மாதாஜி. வெரி நைஸ். அதனால சொல்லிட்டு இருக்கேன் மாதாஜி, இல்லன்னா நான் வாயை திறக்க மாட்டேனே அப்படின்னு. இல்ல சும்மா ஜோக் பண்றேன், பட் நம்ம எல்லாம் 1%ல இருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இந்த கலியுகத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை காவடி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேதத்துல என்ன சொல்றது? காவடி இருக்கும், வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துருவான், கும்பிடுவான், அப்புறம் ரொட்டீனா அவன் வேலை செய்யணும் இருப்பான். ஆடு மாடு மேய்க்கிறவன் வருஷத்துக்கு ஒரு மாடு ஆடை விட்டுடுவான், வித்துட்டு நடந்து 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் அந்த இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நடந்தே போய் பெருமாளை கும்பிட்டுட்டு போயிடுவான். திரும்பி அவன் பாட்டு ரொட்டீனா வேலை செய்யணும் இருப்பான். அதாவது அவனுக்கு பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவன் வந்து அந்த 1 மாசம் அந்த சாமி அந்த ஆடோ மாடை வித்துட்டு காசு எடுத்து நடந்தே வந்து செலுத்திட்டு பகவான் கிட்ட திரும்பி பிரபு அவரெல்லாம் பக்தி கேட்டகரியில தான் சேர்த்துட்டாரு கிருஷ்ணர். ஒரு சொல்ல தடவை முடியாது. சைத்தன்யா சொல்றாரு, ஒரே ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா அப்படின்னு வாயில வந்துச்சுனாலே நீ பக்தி கேட்டகரியில போட்டாரு. அப்படி இருந்தும் 1% தான். ஓகே மாதாஜி, நான் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணேன் மாதாஜி. மேல் வீட்டுல ஒரு பையன் வந்து ஸ்ட்ரெஸ்ல ரொம்ப ஆபீஸ்க்கே போகாம உடம்பெல்லாம் இழைச்சு போயிருந்தான். என்னன்னு கேட்டேன், இது மாதிரி ஏதோ பயந்துட்டான் அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னாங்க. சரி, இந்த பேப்பர்ல இதை எழுதி அவனுக்கு ஒரு தடவை படிச்சு காமிச்சேன் மாதாஜி.
இந்த மாதிரி சொல்லுன்ட்டு. இப்ப அந்த பையன் சொல்லிட்டு கொஞ்சம் பரவாயில்ல மாதாஜி. இப்ப வெரி அவன் நைஸ். என்ன சொன்னீங்க மாதாஜி? இந்த இதான் சாண்டிங் பண்ண சொல்லி ஹரே Very கிருஷ்ணா nice. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். பேப்பர்ல இது எழுதி பாத்தீங்களா, கொடுத்து அவனுக்கு புருஷோத்தம படிச்சு வந்து நீங்க காமிச்சு. வந்து பக்தி ஸ்ப்ரெட் பண்றீங்க. இதுவும் டீச்சிங் தான். டீச்சிங்னா இந்த மாதிரி கிளாஸ்ல உட்காந்து டீச் பண்ணணும்ன்றது இல்ல. புரிஞ்சுக்கணும் கிளியரா. டீச்சிங்னா ஒருத்தங்கள வந்து ஒண்ணு பண்ண சொல்ல வைக்கிறது கூட. நடக்கிறச்சே கால்ல தண்ணி இருக்குப்பா சரிக்கு விழுவ அப்படின்னு சொல்றதும் டீச்சிங் தான். அதே மாதிரி அப்பா கண்ணெதிரில கிருஷ்ணர் இருக்காருமா பார்த்து அல்லோ சொல்லி சரிங்களா? இப்ப அந்த பையன் நல்லா சொல்றான். இதே அப்புறம் அந்த என்கிட்ட ஒரு மணி மாலை இருக்கு. அந்த மாலையை கொடுத்து வேம்புல இருக்கிறது அதை கொடுத்து நான் உனக்கு செய்ய சொல்லலாம்னு இருக்கேன் மாதாஜி. அந்த பையன் நல்லா சொன்னான்னா. வெரி நைஸ். கல்யாணம் ஆகி Very பெரிய பையன் தான், 40 வயசு இருக்கு. இல்ல வெரி நைஸ் மாதாஜி. இது நீங்க இன்னொன்னு வந்து என்னன்னா, நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா, நான் எனக்கு இது தோணுச்சு. கோயிலுக்கு போனீங்கன்னா கோயில்ல வந்து ஜபமாலை வைப்பாங்க. கோயிலுக்குள்ள வந்து 20 ரூபாய் தான் மாலை. அது கூட நம்ம 4-5 வாங்கி வச்சுக்கலாம். ஆனா ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணாதீங்க. யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு வராங்களோ நம்மளுக்கே தெரியும். நிறைய ரிலேட்டிவ்ஸ் சிலர் கேட்பாங்க. முதல்ல நல்லா சொல்ல பழகின பிறகு அப்புறம் கொடுக்கலான்னு இருக்கேன். இல்ல மாதாஜி நீங்க குடுக்கலாம். அது ஒண்ணும் இல்ல. ஏன்னா நீம் பீட்ஸ் தானே, அது பிரச்சனை இல்ல. ஆனா சும்மா ரோட்ல கொடுத்தா அவங்க வந்து தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. சின்சியரா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா பீட்ஸ் கொடுக்கலாம். அவங்க யூஸ் பண்ணாம வச்சா கூட ஒரு நாள் எடுத்து பண்ணணும்னு தோணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் மாதாஜி. இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி இருந்தா கொடுத்துருங்க. மகாபிரபு ஐலவாசா காரா ஹேம சித்ர லீலாகாரி கௌராங்க சுந்தரா. ஹரே கிருஷ்ணா. भिक्षैखारी महाप्रभु ऐल वसघरा हेने चित्रा लीला खरे गौरांग सुंदरा. Hare Krishna Mataji. Translation. After taking lunch among the Mayavati sannyasis, Sri Chaitanya Mahaprabhu, who is known as Gaurachandra, returned to his residence. Thus, the Lord performs his wonderful pastimes. கௌரா சுந்தரா. சோ கிருஷ்ணர் சைத்தன்யாவா வந்து யார லிபரேட் பண்ணாங்கன்னா இதுவும் ஜஸ்ட் நான் டிவோட்டிஸ் ஒண்டி இல்ல, இந்த மாதிரி மாயாவதிகள். ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ஞானிகள் நிறைய பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் பிரபத்யந்தே வாசுதேவம் சர்வம் சர்வம் இதி சா மகாத்மா சதுர்லபக. சதுர்லபகனா ரொம்ப ரேர். சோ வாசுதேவன் தான் சர்வம் இத்தின்னு சொல்ல வைக்கிற கேட்டகரியில இவங்களும் இல்ல. அந்த கேட்டகரிக்கு இவர் வந்து கூட்டிட்டு போறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ணா. இதோட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய போகுது. ஆமா, இது நிறுத்திக்கலாம் நம்ம. ஏன்னா அவர் தான் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போய் என்ன பண்றாருன்னு அப்புறம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வாச்ச கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இப்போ ஒரு கிருஷ்ணர் சயனத்தில் இருக்கும்போது தன்னோட கைக்கு கீழையோ இல்ல தலைக்கு கீழையோ அவரோட சிவலிங்கம் ஒண்ணு வச்சுட்டு இருக்காரு எப்போதும் கை கிட்டக்க. அது என்னது? அது எது மாதிரி? எல்லா சைனவங்களையும் பாருங்க, எல்லா சயனிக்கிற விஷ்ணுஜியும் பாருங்க, கிருஷ்ணரோட சயனத்துல அவர் கை வலது கை பக்கத்துல கீழே சின்ன சிவலிங்கம் இருக்கு போதும். இல்ல எனக்கு புரியல நீங்க சொல்றது. எல்லா சயனம் புரியுது, படுத்துட்டு இருக்கச்சே புரியுது. வலது பக்கம்னா ரைட் ஹேண்ட் இல்ல? ரைட் ஹேண்ட் கீழே அது கை தொங்க விடல, ஆனா கைய வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி சிவன் தலை மேல நிக்கிறது. அது இது வச்சிருக்காரு கையில, லோட்டஸ். லோட்டஸ் இல்ல, கையில மாதாஜி, வந்து அவர் அது கைக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சிவனை செஞ்சிருக்காங்க. சிவபெருமான் கோயில் சிவபெருமான் தான் எல்லா உலகம் பூரா செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த ராஜா சில கோயில் ஒரு நிமிஷம் பிரபு, அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியல. நீங்க என்ன சொல்றீங்கன்னு அதை விட புரியல எனக்கு. ரெண்டு பேரும் ஒரே டாபிக் பேசுறீங்களா, வேற வேற பேசுறீங்க? சிவன் கோவில், அதாவது விஷ்ணு கோவில்ல சிவன் இருக்க மாட்டார். முக்கியமா எல்லா விஷ்ணு கோவில்லையும் சிவனுக்குன்னு தனியா சன்னதி இருக்காது. ஆனா சிவர் இவர் கிருஷ்ணர் படுத்துண்டு விஷ்ணு ரூபத்துல படுத்துண்டு அவர் சயனிக்கிறார் இல்லையா, அவர் சயனிக்கும் போது அவருக்கு கீழே ஒரு சின்ன சிவலிங்கம் இருக்கு எப்போதும். ஆமா மாதாஜி, நான் கூட பாத்திருக்கேன். அது பத்மநாப கோவில்ல கூட, பத்மநாப சுவாமி இதுல திருவனந்தபுரம் எல்லா கோவில்லையும், எல்லா சிவன் கோவில்லையும் எல்லா சின்ன சிவலிங்கம் அவர் கைக்கு கீழே இருக்கும். ஈவன் பாலாஜி கோவில்ல கூட இருக்கு. நானும் பாத்திருக்கேன்.
ஒரு கான்செப்ட் என்ன இருக்கலாம்னா இஸ் த பிகெஸ்ட் டிவோட்டி, அதனால அந்த இது இருக்கலாம். பட் நான் செக் பண்றேன். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்ஸ் ஃபார் அது தட். என்ன எனக்கு அதாவது கூட இந்த சந்தேகம். அவரும் கோலோகத்துல எப்போதும் இருக்காருன்னு தோன்றது. சிவனும் அங்கேயும் இருக்கார். ஆமா, அதே அவரோட சிவனும் படம் அங்க அங்க இருக்கு. கோலோகத்துல இல்ல, அவர் வந்து வைகுண்டத்து முன்னாடி, அதுதான் ஆமா, நம்ம பார்த்திருக்கோம். வைகுண்டத்துல. பிரம்ம அந்த சமாதியில இடத்துல எல்லாம் சரியா தெரியல, பார்த்ததில்ல சைன மாதாஜி. கோலம் ஆனா நான் எல்லாம் வைகுண்டம் தானே. சைன கோலம் தான் திருவனந்தபுரத்துல இந்த வைகுண்ட மாதிரி கோலம் தான். பார்த்திருக்கேன். ஓகே மாதாஜி, அதுக்குதான் ஹரிதாம்க்கு முன்னாடி சிவதாம் இருக்கு. தேவிதாம் வந்து நம்மளது, அதுக்கப்புறம் ஹரிதாம், அதுக்கு ரெண்டுக்கு நடுவுல சிவதாம் இருக்கு, கைலாசம். ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க என்னமோ சொல்ல வந்தீங்க, என்ன பிரபு? எல்லா ராஜாக்களும் சிவபெருமான் கோயில் தான் கட்டியிருக்காங்க. எல்லாமே தொடர்ந்து உலகம் பூரா கட்டியிருக்காங்க. இந்தோனேஷியா போனாலும் இருக்குது, மலேசியா சிங்கப்பூர் போனாலும் இருக்குது. எல்லா ராஜாக்கள் சொல்ல முடியாது. ஆண்டு இருக்காங்க அவங்க. விஷயம் என்னன்னா விஷ்ணுக்கும் கட்டியிருக்காங்க. விஷ்ணுக்கும் கட்டியிருக்காரு பிரபு. கோயில் வந்து அவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க. கல்லுல ஒரே கல்லுல எத்தனை ஒண்ணாலும் இருக்கு. அந்த மாதிரிலாம் அந்த நேரத்துல நல்லா சிற்பிங்களா இருந்திருக்காங்க, டிவோட்டிஸ். அது பேருக்கு அழிச்சதெல்லாம் முஸ்லிம்ஸ் வந்து என்னன்னா நாசனம் பண்ண மொத்தம் நாசனம் பண்ணிட்டாங்க. அது கரெக்ட். விஷ்ணு கோயில்களும் கட்டியிருக்காரு. அப்படி எடுத்தா அக்பர் முஸ்லிம் தான், அவர் கிருஷ்ணர் கோயில் கட்டியிருக்காரு. அக்பரோட இதுல இருக்கிறவர் ஒருத்தர் வந்து 2-3 கிருஷ்ணர் கோயில்கள் பிருந்தாவன்லயும் கட்டியிருக்காங்க. ஆமாமா, ஹெல்ப் பண்ணிருக்காரு மாதாஜி. அந்த ரூப கோஸ்வாமி, ஆமா 90% வந்து டிஸ்ட்ராய் தான் பண்ணிருக்காரு. இவர் ஒண்டி தான் ஜீவ கோஸ்வாமி படிக்கிறப்ப அதுல வரும் மாதாஜி. ஜீவ கோஸ்வாமி அதுல அக்பர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு கோவில் கட்டுறதுக்கு. அக்பர் வந்து அவர் அரண்மனையிலேயே கட்டியிருப்பாரு மாதாஜி. அவர் அரண்மனையிலே ஒரு இந்து உமனை கல்யாணம் பண்ணி இருக்கிறாரு மாதாஜி. ராஜபுத்திர அரசிகள்லாம் அவர் கல்யாணம். ஆமாமா, ராஜபுத்திர அரசிகள் தான் அவர் அரண்மனை அவர் செஞ்சாரு. மாதாஜி அவர் தீனிலாகின்னு ஒரு மதத்தையே ஏற்படுத்தி இருக்காரு. ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஹிந்து பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அவர் லிபரேட் பண்ணல. பை நேச்சரே அக்பரோட குவாலிட்டி என்ன சொன்னாரு, எல்லாருக்குமே வந்து மதம், ரிலிஜன், பிரபுபாதா கூட பியூட்டிஃபுல்லா சொன்னாரு, எந்த மதம் பண்றது முக்கியம் இல்ல, ஒர்க் டுவர்ட்ஸ் கோயிங் டு காட். அக்பரும் அதேதான், எந்த மதத்துல இருக்கீங்கன்றது முக்கியம் இல்ல, பக்தி தான் முக்கியம். சோ முஸ்லிம் கோயிலுக்கு போற வரி கலெக்ட் பண்ணலன்னா ஹிந்து கோயிலுக்கு போறதுக்கும் வரி கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு அவர் போட்ட ரூல். இது கலெக்ட் பண்ணா அதுக்கும் பண்ணலாம் அப்படின்னு. அவர் கல்யாணம் பண்ணிட்டது ஜோதா அக்பர், ஜோதா என்ற அவங்களதான். யாரு, நம்ம ராணா பிரதாப் சிங்கோட கசின் தான். ஆனா அவர் வந்து வரி சில பிரின்சிபல் எல்லாம் அவருக்கு ரொம்ப நம்ம லெவலுக்கு நம்ம திங்க் பண்ண முடியாது. ஏன்னா அக்பர் கூட ரொம்ப வந்து எலிவேட்டட் சோல்னு சொல்லலாம், அதாவது பக்தின்னு சொல்ல, பட் ரொம்ப பிரின்சிபிள்டு. அதனால ஒரு பெண் ஹிந்து, அதனால அப்படின்னு இல்ல, அவருக்கு 300 மனைவிகள், மனைவி ஹிந்துவா இருக்கிறதால அவர் அவளுக்கு அதே போல நிறைய நல்ல ஆலோசகர்கள் அவங்ககிட்ட இருந்தாங்க, திறமையான ஆலோசகர்கள் ரொம்ப அவருக்கு வந்து சர்வ சமய ஒரு இது நல்ல புத்தி சிலருக்கு. அவருக்கு படிக்கவே வராது, அவருக்கு எழுத படிக்க வராது, ஆனாலும் அவருக்கு வந்து அவ்வளோ வந்து சோ இது வந்து என்னன்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட் பீப்புள் இவங்க. அதனால எந்த மதத்துல இருந்தாலும் அவங்களோட எலிவேஷன், அதான் ஹரிதாஸ் தாக்கூர் கூட ப்ராஸ்டியூட்டே மேனேஜ் பண்ண முடியும். நம்ம எல்லாம் வந்து யாராவது பார்த்தோம்னா நம்ம மைண்ட் நம்ம டிஸ்டர்ப் ஆகி போயிடுவோம்னு நான் சொல்ல, பட் நம்ம மைண்ட் வந்து சஞ்சலம் ஆகும் அப்படின்றதுதான் பாயிண்ட். சரிங்களா? சரி, இதோட நான் கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சாலை ஓரத்துல மரம் வச்சது அவர் தான், புளிய மரம் எல்லாம் வச்சது அந்த பீரியட்ல தான் ஆரம்பிச்சது. எவ்வளவு வசூல் தெரியுமா, எவ்வளவு இன்கம் வந்து தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு. இப்ப நம்ம அளவு